ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சொரக்காச்சோறு செய்யலாம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு சின்ன குட்டி சொரக்காய் எடுத்து தோலை சீவிட்டு இந்த மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் பச்சை பட்டாணி இருந்தது, ஃப்ரெஷ் பட்டாணி, அதையும் எடுத்து கழுவி ஊற வச்சுருக்கேன். கழுவி வச்சுருக்கிறேன். சோயா பீன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதையும் எடுத்து தண்ணியில் ஊற போட்டு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி தழை, வெங்காயம், பச்சை மிளகா, அப்புறம் மிச்ச பொருள்கள் நம்ம ஒன்றா போட காமிக்கிறேன். ஒரு குக்கரை அடுப்பில் வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்திருக்கேன். தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது ஆயில் காயட்டும். ஆயில் காஞ்சிட்ருக்குது. இப்போ நம்ம ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 2 வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். ரொம்ப பெருசில், சுமாரான சைஸு. அதையும் இந்த பச்சை மிளகா இதோட சேர்த்துக்கலாம். நம்ம 2 பச்சை மிளகா போடுறேன். இது 2 நபர் 2 பேர் சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு தான் சமைக்கிறேன். இது 2 லிட்டர் குக்கரு. அதனால் அந்த அளவில் அந்த குக்கர் அளவுக்கு தான் சமைக்கிறேன் நான். வெங்காயமும் பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்த்திக்கலாம். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துறேன். இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதிகமாக தேவையில்லை. ஏன்டா இந்த சொரக்காய் சலசலன்னு இருக்கிறதுனால கொஞ்சம் கம்மியாகவே இருக்கட்டும். இது நல்லா வதங்கட்டும் கொஞ்சம் நேரம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதங்கிருச்சு. நல்லா மணம் வருது. இப்போ நம்ம அரிஞ்சு வச்சுருக்கேன் இந்த தக்காளிங்க சொரக்காய் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அது இந்த எண்ணெயிலே போட்டுக்கலாம். ஒரு குட்டி சொரக்காய் தான், சின்ன சொரக்காய். அது நல்லா கிளறி கொடுங்க. அது கூடயே இந்த பச்சை பட்டாணியும் தூக்கி கலந்துட்டு அதையும் சேர்த்து கிளறி கொடுங்க. இந்த சோயா ஊற வச்சுருக்கேன். இந்த சோயாவை நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு இப்படி பிழிஞ்சு எடுத்துட்டு அதையும் இதோட சேர்த்திக்கங்க. இதில் ரொம்ப நாள் வச்சுட்டிங்கன்னா வண்டு உந்துரும். நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு இதை சமைங்க. இந்த மாதிரி எடுத்து இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா 1 நிமிஷம் நல்லா கிளறி கொடுங்க. கிளறி கொடுத்துட்டு அப்புறமே மிச்ச பொருளை நம்ம சேர்த்தலாம். சொரக்காய், இந்த பயிறு, இந்த சோயா இதெல்லாம் நல்லா எண்ணெயில் நல்லா பிறண்டு வந்துருச்சு. இந்த எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த அளவுக்கு நல்லா வெந்துருக்குது. இப்போ நம்ம தக்காளியை சேர்த்திக்கலாம். இதில் 2 தக்காளி, குட்டியாக தக்காளி எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கிறேன். அது இதில் சேர்த்திக்கலாம். சாப்பாடு நம்ம அதிகமாக செய்கிறதா இருந்தால் பொருளுங்களும் அதிகமாக சேர்த்திக்கோங்க. இந்த சொரக்காய் சோறு ரொம்ப நல்லாயிருக்கும். பிரியாணி மாதிரியே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். நல்லா கிளறி கொடுத்துட்டு நல்லா தக்காளி வேகட்டும். தக்காளி நல்லா எண்ணெயில் வதங்கி வருது. இப்போ நாம் உப்பு 1 டீஸ்பூன் எடுத்துருக்கேன். அது இதோட சேர்த்திக்கலாம். கல் உப்பு, மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்திருக்கேன். என்கிட்ட பச்சை மிளகா 2 போட்டிருக்கிறதுனால இது போதுமானதாக இருக்கும். இதையும் சேர்த்திட்டு இது நல்லா கிளறி கொடுத்துட்டு நல்லா அந்த காயெல்லாம் நல்லா அந்த தண்ணி பதம் எல்லாம் இல்லாமல் நல்லா வற்றி வர்ற அளவுக்கு நல்லா சுண்டட்டும். சுண்ட பிறகு தான் நம்ம தண்ணி ஊற்றிட்டு அரிசி சேர்த்த வேண்டியது இருக்கும். அந்த பக்கம் 2 முட்டை அவிஞ்சிட்ருக்குது. இந்த காயெல்லாம் 2-3 நிமிஷமாக இதாகிட்டு இருக்குது. எண்ணெயில் வதங்கி வந்துட்டுருக்கு. இப்போ கொத்தமல்லி தலையும் புதினா தலையும் இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். அப்படியே வதங்கினா தான் நல்லா சுண்டி வரணும். இந்த எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வரணும். அந்த காய் 3/4 பதத்துக்கு வெந்துடணும். அப்போ தான் நம்ம அரிசி போட்டாலும் நல்லா இருக்கும் சாப்பாடு. புளியை வதங்கி வரட்டும் கொஞ்சம் நேரம். நான் எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வருது இந்த காயில். இப்போ நல்லா வெந்து அரை வேக்காடு வெந்து வந்துருக்குது. இப்போ நம்ம அது தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாம். 1 பங்கு அரிசிக்கு 2 பங்கு தண்ணி ஊற்றுங்க. புழுங்கரிசியாக இருந்தால். பாசுமதி ரைஸு இல்லாட்டி ஜீரக சம்பாவாக இருந்தால் 1.5 ஊற்றுங்க. நான் புழுங்கரிசி தான் எடுத்துருக்கிறேன். புழுங்கரிசிக்கு இந்த சாப்பாடு நல்லாயிருக்கும். தண்ணி கொதிக்கட்டும். கொதிச்சதும் அப்புறம் அரிசி போட்டுக்கலாம். சாப்பாட்டுக்கு வச்சுருக்க தண்ணி கொதி வரப்போகுது. இப்போ உப்பு காரம்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பத்தலைண்டா உப்பு சேர்த்திக்கோங்க, காரமும் சேர்த்திக்கோங்க. இது எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ நான் அரிசி சேர்த்திக்கிறேன். அரிசி சேர்த்திட்டு நல்லா கிளறி கொடுத்துட்டு நம்ம இதை மூடி வச்சிடலாம். எனக்கு தயிர் இப்போ இல்லை வீட்டில். அதனால் ப்ரெஸ் க்ரீம் ஆடை எடுத்து வச்சுருக்கேன். அது இதோட சேர்த்திக்கிறேன்.
சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுங்க. நிறையா இருக்குது, அதனால் மீடியம் இதில் வந்து நெருப்பு வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையில் வைக்க வேணாம், சின்ன குக்கரு. அதனால் வந்து இது கிளறி கொடுத்துட்டு நான் மூடி போட்டு விசில் வச்சுட்டு காமிக்கிறேன். இது கொஞ்சம் கலர் வேண்டாம், சும்மா லைட்டாக தூவிக்கங்க. கலர் இருந்தால் குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு விரும்புவாங்க. தூவி விட்டு கிளறி கொடுக்க வேணாம், அப்போ தான் வந்து தனித்தனியாக அங்கங்கே கலராக தெரியும். இப்படி இருக்கட்டும். முட்டையை அவிச்சு வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு மசாலா போட்டு ட்ரையாக வச்சிடலாம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சு ஒரு ஃபேன் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் ஆயில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். அது சூடாகட்டும். சூடானதும் நம்ம இந்த வெங்காயத்தை ஃபஸ்ட்டு சேர்த்திக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு கொஞ்சம் வதங்கட்டும். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம வெங்காயம் போட்டு ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போது 1/4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். 3 முட்டை தான் போடுறேன். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிட்டு ஒரு சின்ன தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா கிளறி கொடுங்க. நல்லா தக்காளி வதங்கட்டும். 1/4 டீஸ்பூன் பட்டை, ஏலக்காய், கிராம்பு இது நுணுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இந்த தூள் இதில் சேர்த்துக்கலாம். அதிகமாக வேணாம், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது நல்லா வதக்கி கொடுக்கலாம். இது நல்லா வதங்கிட்டு இருக்குது. ஒரு 50 மில்லி தண்ணி இதில் ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு அது நல்லா கொதிக்கட்டும். கொதித்து நல்லா இந்த தக்காளி இதெல்லாம் கரைஞ்சி நல்லா இதாக வரட்டும். அப்போ நம்ம முட்டையை சேர்த்துக்குவோம். இந்த கிரேவி வந்து தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. நாம் முட்டையை வந்து இந்த மாதிரி கோடு போட்டு எடுத்துக்கலாம். லைட்டாக இந்த சுற்றி கோடு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே வந்து சிம்மில் வந்து அவிய விடுங்க. இந்த மாதிரி மசாலாவில் பரட்டி விட்டுருங்க. பரட்டி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். அந்த பக்கம் சாப்பாடு விசில் அடங்கிருச்சு. இது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குது, எவ்வளோ நல்லா இருக்குது. இதை நல்லா கலந்து கொடுக்கணும். பாருங்கள் நல்லா உதிரியாக நல்லா அழகாக வந்திருக்குது. இதை கலந்து கொடுத்துட்டு நான் ஒரு தட்டில் மாற்றிட்டு நான் காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சொரக்காய் சோறு எவ்வளோ நல்லா அழகாக வந்திருக்குது. அதுக்கு வந்து முட்டை கிரேவியும் செஞ்சாச்சு. இந்த சொரக்காய் சாப்பாடை பாருங்கள் எவ்வளோ உதிரியாக நல்லா அழகாக வந்திருக்குது. இந்த மாதிரி நீங்கள் சொரக்காவை போட்டு, சின்ன சொரக்காய் இருந்தால் போதும், போட்டுட்டு 2-3 பேருக்கு வேண்டிய அளவுக்கு சமைக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த முட்டை கிரேவியும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதுவும் பாருங்கள், முட்டை கிரேவி நல்லா சூப்பராக வந்திருக்குது. முட்டையும் மசாலாவோடு இருக்குது. இதுக்கு வந்து தக்காளி ஊறுகாய் ஒன்று தொட்டுக்க சைட் டிஷ்ஷாக எடுத்து வச்சுருக்குது. இதையும் வந்து இந்த மாதிரி நான் இன்றைக்கி இந்த வீடியோ போட்டிருக்கேன். இதையும் நீங்கள் வந்து தொட்டுக்கிட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு தெரியுங்களா. இந்த மாதிரி செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேலம் பாபிமா சமையலுக்கு ஆதரவு தாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.